முருகர் சுவாமி கோயில்கிட்ட போகும்போது கரெக்டாக தலையில் சீலிங் ஃபேன் வந்து விழுந்துச்சு சார். எங்கள் மாமனாருக்கு விங்ஸ் வந்து உடஞ்சி அவருக்கு கண்ணில் இந்த தூரம் வரைக்கும் அப்படியே கிழிச்சிட்டே போயிடுச்சு சார். திருத்தணி கோவில் முருகர் கோவிலில் இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாங்க. அங்கே இருக்க டாக்டர் கூட எங்கள் பக்கத்துலேயே வந்து செக் பண்ணவே இல்லை சார். எங்கள் பையனுக்கு திருத்தணி முருகர் கோவிலில் மொட்டை அடிக்கிறதுக்காக போயிருந்தோம். 100 ரூபாய் டிக்கெட் லைனில் தான் சார் போயிட்டு இருந்தோம். முருகர் சுவாமி கோயில்கிட்ட போகும்போது கரெக்டாக தலையில் சீலிங் ஃபேன் வந்து விழுந்துச்சு சார். கரெக்டாக இந்த இடத்துல வந்து விழுந்துச்சு சார். நான் அப்படியே போய் விழுந்த ஃபோர்ஸுக்கு ஃபேன் என் மேலே விழுந்த ஃபோர்ஸுக்கு நான் போய் விழுந்துட்டேன். எங்கள் மாமனாருக்கு விங்ஸ் வந்து உடஞ்சி அவருக்கு கண்ணில் இந்த தூரம் வரைக்கும் அப்படியே கிழிச்சிட்டே போயிடுச்சு சார். எங்களுக்கு ஒன்றும் புரியல. அங்கே திருத்தணி கோவில் முருகர் கோவிலில் இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாங்க. அங்கே இருக்க டாக்டர் கூட எங்கள் பக்கத்துலேயே வந்து செக் பண்ணவே இல்லை சார். என்ன ஆச்சு, அவர் கண்ணுக்கு என்னாச்சுன்னு செக் பண்ணல, எனக்கு தலையில் என்னாச்சுன்னா செக் பண்ணுறதுக்கு பக்கத்தில் வரல சார். அங்கேருந்து ஒரு பர்சன் தான் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. அங்கேருந்து எங்களை ஆம்புலன்ஸில் எங்களை ஜிஹெச்சுக்கு அனுப்புனாங்க, திருத்தணி ஜிஹெச்சுக்கு அனுப்புனாங்க. அங்கே போய்ட்டு டிடி இன்ஜெக்ஷன் போட்டு நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வேலூருக்கு கிளம்பி வந்துட்டோம் சார். இங்கே வந்து எனக்கு வேலூர் சங்கரி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டும், எங்கள் மாமனாருக்கு சிஎன்சி ஐ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டும் போய்ட்டுருக்கு சார். நானாச்சும் நடுவில் இப்போ வந்துட்டு எங்கள் மாமனாருக்கு கிட்டத்தட்ட 1 வாரம் அங்கேயே ஸ்டே பண்ண சொல்லியிருக்காங்க. அவருடைய கண்ணு வீக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கண்ணுக்குள்ளார ஃபுல்லாக பிளட்டாக இருக்குது சார். அந்த ஃபுல் ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாக பண்ணி அப்புறமா வீக்கம் குறைஞ்சதுக்கு மட்டும்தான் அவர் கண்ணுக்கு என்ன ஆச்சுன்னே சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே எனக்கும் எங்கள் மாமனாருக்கும் 50,000 ரூபாய் செலவாயிருக்கு.